ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறது தான் பார்க்க போகிறோம். என்ன இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூருன்னு கேட்குறான். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்காராம். ஸோ எல்லாமே ஃப்ரிட்ஜ் டூர் போடுறாங்கம்மா, நம்மளும் ஃப்ரிட்ஜ் டூர் போடலான்னு சொல்லி அவரே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க வெஜிடபிள்ஸ் வாங்க. நானும் சரி ஓகே அவர் கூப்பிடுறாரே சொல்லிட்டு நம்ம வீடு பக்கத்தில் இருக்க ரேவதி ஸ்டோருக்கு வந்திருக்கோம். ரேவதி ஸ்டோர் எங்கே இருக்குன்னா ரெடில்ஸில் இருக்கிற ரேவதி ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து தேர்ட் ஃப்ளோரில் நம்மளுக்கு கிராசரிஸ் அப்புறம் வந்து ப்ரொவிஷனல் வெஜிடபிள்ஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் நீங்கள் வீடியோ எடுங்க, நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஸ்டில்லு தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஸ்டில் கொடுத்துட்டு நம்மள என்னமோ நம்ம எவ்வளோ பர்ஃபெக்ஷன் மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸையும் அழகாக பொறுக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வீடியோக்கு ஸ்டில்லெல்லாம் கொடுத்துட்டு எல்லா வீடியோஸும் எடுத்துகிட்டு இருந்தோம். ஆக்சுவலி எங்களுக்கு இந்த பழக்கம் எப்படி வந்துச்சுன்னா, நாங்க வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வீட்ல வந்து நாங்க ஸ்டாக் பண்ணி வச்சுக்க மாட்டோம். டெய்லி டெய்லி வெஜிடபிள்ஸ வாங்கி தான் சமைப்போம். என்னமோ இவர் வீடியோ எடுக்கணும்னு சொன்னதுனால நானும் வந்துட்டு அவர் கூட இன்னைக்கு தான் லீவு வேற. ஸோ அவர் கூட்டிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு வெஜிடபிள்ஸா எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலலாம் தேவைப்படுதுல்ல, அதையும் எடுத்துக்கிட்டேன். ஓகே. எல்லா வெஜிடபிள்ஸையும் எடுத்துட்டு இங்க பில்லு போடுறதுக்கு, இதுக்கு இங்க ஒரு நம்மளுக்கு இங்க ஒரு தலைவலியே இருக்குங்க. என்னன்னா வந்துட்டு, நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஒரு இடத்துல எவ்ளோ வெயிட் இருக்குன்னு பார்த்து, அத நம்ம மெஷர்மென்ட் பண்ணிட்டு, அதுக்கு அவங்க வந்து அதெல்லாம் பண்ணி குடுத்துட்டு, அத ஒரு கவர் போட்டு எல்லாத்தையும் ஷீல் பண்ணி குடுப்பாங்க. அத கொண்டு போய் நம்ம பில்லிங் செக்ஷன்ல போட்டு வெளில வரணும். அதுக்கு நம்மளுக்கு 1 ஹவர் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் எல்லாத்தையும் வச்சுட்டு தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் நைட்டுமா வாங்கிட்டு வந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜ்ல வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம் வாமான்னு கூப்பிட்டதுனால அவர் கூட வந்து உட்காந்து உட்காந்து எல்லா டப்பாவையும் எடுத்து எல்லாத்துலேயும் பார்த்து பார்த்து போட்டுட்டு இருந்தேன். நான் வந்து டப்பாலாம் எதுவும் புதுசாலாம் வாங்கலை. வீட்டில் இருந்த டப்பாவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி இதுக்கெலாம் நம்ம வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் கடைகளில் கூட கிடைக்குது நம்மளுக்கு. வெஜிடபிள்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பாக்ஸு, கவரு எல்லாம் கிடைக்குது. இதான் நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ சரி சொல்லிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற பாக்ஸை வச்சு நான் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம வீட்டில் மேலே நம்ம மாமியார் எல்லா பாக்ஸையும் எடுத்து வச்சுருந்தாங்க. அம்மா எனக்கு அந்த டப்பாலாம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கிட்டு அதில் எல்லாத்தையும் போட்டு அடைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதில் என்ன காமெடினா எந்த டப்பால எவ்வளோ வைக்கணும்னு எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட். குட்டி டப்பால்லாம் நெறையா பொருள வச்சு அடைச்சிட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரரு, "என்னாம்மா நீ இது கூட தெரியலையா? உன்ன என்னம்மா வளர்த்து வச்சிருக்காங்கன்ற" அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாரு. சரி ஓகே. இவங்க பேசினா பேசிட்டு போறாங்க. நம்ம எப்படி நம்மளுக்கு தெரியும் அவ்வளோதான் சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், வீட்ல இருந்த டப்பாவெல்லாம் தேடி எதுல எவ்வளோ வைக்கணும்னு பார்த்து வச்சுட்டு இருந்தேன். சரி வச்சு முடிச்சுட்டு எப்படியாவது தூங்க போயிடலான்னு பார்த்தா, வீடியோ பெருசா லென்த்தா போய்க்கிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா நான் அவ்வளோ காய் தெரியாம வாங்கிட்டேன். இதுக்கு நான் டப்பாவை தேடி தேடி ஒவ்வொரு டப்பாலையா போட்டுட்டு இருந்தேன். இந்த கேரட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டு இந்த டப்பால வச்சுட்டேன். ஆனா பத்தல. சரி சொல்லிட்டு இந்த டப்பா இது ஓகே நம்ம இத கட் பண்ணி வச்சு பார்ப்போம். அப்பயாவது பத்துதான்னு பார்த்தா அப்பயும் பத்தல. நம்மளுக்கு இதுல எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. உடனே எங்க மாமியார் அங்கேருந்து வந்தாங்க. "உனக்கு இது வைக்க டப்பா தானே வேணும். இந்தா புடி உனக்கு நான் பெரிய டப்பா தரேன்னு" சொன்னாங்க. சரி ஓகே குடுங்கம்மான்னு சொல்லி அத வாங்கிட்டு வச்சேன். பத்தல. அதுக்கப்புறம் அவங்க குடுத்த டப்பால எல்லாத்தையும் கரெக்ட்டா அடுக்குனேன். ஆனா அது கரெக்ட்டா இருந்துச்சு. அதுதான் அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா கரெக்ட்டா பண்ண முடியுமோ என்னமோ தெரியல. அவங்க குடுத்தத வாங்கி அதுல எல்லாத்தையும் வச்சு அடைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெஜிடபிள்ஸா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாவும் வாங்கியிருந்தேன். இது தெரியும் எனக்கு பச்சை மிளகா வந்து அந்த மேல இருக்க அந்த குச்சிய எடுத்துட்டோம்னா, அது சீக்கிரம் கெட்டு போகாதுன்னு தெரியும். ஏன்னா நம்மளும் சயின்ஸ் ஸ்டூடண்ட்ஸ் தானே. அதனால வந்துட்டு அதெல்லாம் தெரிஞ்சுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காரர், "ஓஹோ! இது மட்டும் தெரியுமா உனக்குன்னு?" கேட்டாரு. லைட்டா தெரியும்" அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ள அடுக்கிட்டு இருக்கும்போதே எங்க மாமியார் சொன்னாங்க, "எம்மா போதுமா, எவ்வளோ நேரமா வீடியோ எடுத்துட்டு இருப்பீங்க? பாப்பா தூங்கணும், சீக்கிரம் வந்து தூங்குங்க" அப்படி சொன்னாங்க. ஏன்னா அடுத்த நாள் நாங்க எல்லாமே ஒர்க்கர்ஸ். நானும் வேலைக்கு போணும், என் ஹஸ்பண்டும் வேலைக்கு போணும், எங்க மாமியாரும் வேலைக்கு போணும். ஸோ எங்களுக்கு வந்து சீக்கிரம் தூங்குனா தான் நாளைக்கு அடுத்த நாள் எந்திரிச்சு வேலை செய்ய முடியும். ஏன்னா நானும் மார்னிங் ஷிஃப்ட் வேற. ஸோ 5:30க்குலாம் எந்திரிச்சு வேலையில உட்காரணும். அதனால சீக்கிரம் தூங்குமான்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்னால முடியல. இது டப்பா தேடி தேடி அடைச்சு வைக்கணுமே. நம்மளுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. இதெல்லாம் எப்படி வைக்கணும்? போய் வாங்கிட்டு வந்துட்டோம் ஒரு ஆர்வத்துல எல்லா வெஜிடபிள்ஸையும். எங்க எத வைக்கணும்னு தெரியல. அதனால என்ன பண்ணிட்டேன், ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்னால முடியல. அம்மா போப்பா என்னால முடியல சொல்லிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலைய எடுத்து அதுக்குன்னு ஒரு இது தெரியும். இது கொஞ்சம் கொஞ்சம் இது எனக்கு பண்ணி பழக்கம். எங்க மாமியார் வந்து இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை, இந்த இஞ்சி பூண்டெல்லாம் வந்து வாங்கி வச்சுப்பாங்க. மத்தபடி இந்த காயெல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்க ஸ்டாக் வச்சுக்க மாட்டோம்.
அப்புறம் வந்துட்டு சரி சொல்லிட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நம்மளுக்கு தெரிஞ்ச வேலையை ஃபஸ்ட்டு செய்வோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் மாமியார் சொன்னாங்க, அம்மா அங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ளே கடைசியில் ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுடு, நாளைக்கு நான் எனக்கு வேணுன்றதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பார்க்கும்போது எதெல்லாம் நீ டப்பால போடலையோ அந்த வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு நாளைக்கு கழிச்சு சமைச்சிட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீடு கொஞ்சம் பெரிய ஃபேமிலின்றதுனால நம்ம வந்து வச்சு சமைக்க போகிறது எனக்கு எங்களுக்கு தெரிஞ்ச இந்த இவ்வளோ காயே எங்களுக்கு 2-3 டேஸ்லேயே காலி ஆகிடும். ஸோ அதனால எங்கள் மாமியார், நீ கவலைப்படாத, நீ வாங்கிட்டு வந்ததை நான் எப்படி சமைச்சு காலி பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னாங்க. ஓகேம்மா அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சு அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாமி எனக்கு விடுங்கடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லா வெஜிடபிள்ஸையும் உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வச்சுட்டு இதுக்கப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இதுக்கு மேலே டப்பாவும் இல்லை. சரி ஓகே, எல்லாத்தையும் கவரில் வச்சுட்டு இதை தூக்கி அடுக்கிட்டு போய் படுத்தா போதுண்டான்ற மாதிரி எல்லாத்தையும் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் அந்த கவரோட வச்சு எல்லாத்தையும் தூக்கி அந்த டப்பாவோட எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆகும்போது எங்கள் மாமியார் சொன்னாங்க, அம்மா அங்கே கிழங்கெல்லாம் இருக்குது, அந்த கிழங்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடாதம்மா, அதுக்கு நான் ஒரு பாக்ஸ் தரேன், அதில் எல்லாத்தையும் வச்சு நீ வெளியில் வச்சுட்டு கிழங்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால என்ன பண்ணிட்டேன், அந்த பவுலை வாங்கி எல்லா கிழங்கையும் அதுக்குள்ளே போட ஆரம்பிச்சிட்டேன். அது கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் வெளியில் வைக்கணும்ல. ஸோ அதனால் அதெல்லாம் வெளியே வச்சுட்டு இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் எனக்கும் அடுக்க தெரியும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் ஒரே காமெடி பண்ணிட்டு இருந்தார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் முடிச்சிட்டேன். இத்துடன் என் உரையாடலை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ராப்பராக வெயிட் பண்ணலாம். நான் இதுக்கப்புறம் இன்னும் ஃப்ரிட்ஜ் டூரும் போடுறேன். நான் நல்லபடியாக செஞ்சுட்டு உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டூர் போடுறேன். பாய், வரட்வா, பாய்.